இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த சைடாக வந்து நடந்துட்டுருந்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிட்டுக்குருவி வந்துருச்சு. அது இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு இருக்குது. இந்த இங்கே இருக்கு பாருங்கள். அது வந்து ஒரு கூண்டு கட்டியிருக்கு. அந்த கூண்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த இந்த கூண்டை நான் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் மட்டும் காட்டுறேன். ஏன்னா இது பக்கத்து வீட்டுக்காரங்களோட வீட்டாண்ட தான் கட்டியிருக்கு. இதுதான் அந்த கூண்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.